வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வண்டி அட்டகாசமான அசோக் லேலண்ட் 10 வீல் சேசிஸுங்க. 2518 2518 வேரியண்ட்டு 2018 மாடல் BS4 வண்டி தான் பார்த்துட்டு இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி நண்பர்களே. 2 லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெக்கார்டை பொறுத்தவரையில் FC 2 வருஷம், இன்சூரன்ஸும் 7 மாதம் 8 மாதம் அப்படி கரண்டில் இருக்குங்க, ஃபுல் இன்சூரன்ஸு. இந்த வண்டி ஈட்டன் கியர் பாக்ஸுங்க, மெரிட்டர் கிரவுண்டு. போர் வண்டி சப்போர்ட்டுக்கு வண்டி தேடிக்கிறவங்களுக்கு பக்காவாக சூட் ஆகும் நண்பர்களே. ஒரிஜினல் சேஸ் வண்டி. ஸோ எக்ஸ்ட்ரா சார்ஜ் வேலை செஞ்சு கரண்ட் டேஷ் போட்ட கண்டிஷனில் வண்டி இருக்குங்க. மொத்தம் நம்மக்கிட்ட ஒரு 3-4 வண்டி இருக்குது, 18 மாடல் 19 மாடலில். ஸோ மில்க் டேங்கரு, ஆயில் டேங்கரு, ஸ்கெலிட்டனு இல்லை ஸ்பெஷல் அப்ளிகேஷன் நீங்கள் எதாவது போட போனீங்கன்னா உங்களுக்கு நம்ம கேபின் சேஸஸவோ அல்லது நீங்கள் கேட்கக்கூடிய மாடலில் வண்டியை நான் உங்களுக்கு கட்டி கொடுக்குறேங்க. நீங்கள் சேஸாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை உங்களுக்கு கேபின் சேஸ் இல்லை மற்ற வகையில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுக்கணும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த வண்டி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம திருச்செங்கோடு ஜெயம் ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸில் நிற்கிதுங்க. வாங்க, உங்களுக்கு எந்த மாதிரி ஆப்ஷனில் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள் நண்பர்களே.